ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜிஎஸ் ப்ரோ. ஸோ இன்றைக்கி கிளாஸ் என்ன அப்படின்னா ட்ரிக்னோமெட்ரியில் மேக்ஸிமம் வேல்யூ அண்ட் மினிமம் வேல்யூவோட ஃபஸ்ட்டு கிளாஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான டாபிக் அண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் கேட்கும்போது நம்மளால் ரொம்ப கம்மியான டைமில் இதில் நம்ம வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். பட் ஆனால் கான்செப்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். என்னன்னு சொல்லிட்டு தெளிவாக பேசிக்லேருந்து பாருங்கள். இதில் ஒரு 7 to 8 டைப்ஸ் வரும். ஒவ்வொரு டைப்பையும் நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் ஆனால் இதில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ரொம்ப ஷார்ட் டியூரேஷனில் தான் இருக்கும். நான் என்ன பிளான் பண்ணியிருக்கிறேன்னா ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் வீடியோ டியூரேஷன் ஷார்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம கான்செப்ட் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அதை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கொஷின்ஸையும் கூடவே சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி கிளாஸ் வந்து இன்ட்ரோடக்ஷன் கிளாஸு. ஸோ இதில் தான் நான் பேசிக் சொல்ல போகிறேன். இந்த மொத்த டாப்பிக்கோட பேசிக் வந்து இதில் தான் இருக்குது. ஸோ இதை பார்த்தா தான் உங்களுக்கு இது கண்டினியூவாக வரக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு இங்கே ஒரு டேபிள் கொடுத்துருங்க இல்லையா, மினிமம் அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ. ஸோ மினிமம் அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ புரிஞ்சிக்கிறதுக்காக நமக்கு ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸுக்குமான லிமிட் தெரியணும். லிமிட்னா ஒன்றும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே நான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஃபங்க்ஷனில் நம்மளுக்கு தெரிஞ்ச அந்த நம்மளோட எல்லா ஃபங்க்ஷனையும் எழுதிட்டேன். 6 ஃபங்க்ஷனையும் எழுதிட்டேன். சைன், காஸ், டேன், காட், கொசிகன், சீக்கன். ஸோ இது எல்லாத்துக்கும் லிமிட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், சைனுக்கும் சரி காசுக்கும் சரி. ஓகேவா? ஸோ இந்த சைன், காஸ் இது ரெண்டுக்குமே நமக்கு லிமிட் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா -1, +1. ஸோ -1, +1. இதில் ஒரு விஷயம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல இந்த ப்ராக்கெட் இருக்கு இல்லையா, இந்த கர்வான ப்ராக்கெட்டு, இது கர்வ் ப்ராக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே நான் போட்டிருக்கிறது பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த கர்வான ப்ராக்கெட் நான் போட்டேன் அப்படின்னா இங்கே நான் -1, +1 எழுதியிருக்கேன்னா என்ன மீனிங் அப்படின்னா -1லேருந்து +1 வரைக்கும்னு அர்த்தம். ஓகேவா? -1 to +1 அப்படின்னா என்ன அர்த்தம்? -1ஐயும் சேர்த்துக்கணும், +1ஐயும் சேர்த்துக்கணும். அப்போது இந்த சைன் ஃபங்க்ஷன் அண்ட் காஸ் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இந்த தீட்டாக்கு எத்தனை டிகிரி போட்டாலும், ஓகேங்களா? ஸோ நீங்கள் தீட்டாக்கு என்ன வேல்யூ கொடுத்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் எப்படி இருக்கும்னா -1ல் ஸ்டார்ட் ஆகி +1 வரைக்கும் இந்த இன்டர்வலில் தான் இருக்கும். உங்களுக்கு புரியுதா? -1லேருந்து +1 இந்த இன்டர்வலில் தான் இருக்குமே தவிர -1ஐ விட கம்மியாகவோ அல்லது +1ஐ விட ஜாஸ்தியாகவோ போகவே போகாது. ஸோ நம்ம இதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம்னா லிமிட்னு சொல்கிறோம். இப்போ சைன் அண்ட் காஸ் ஃபங்க்ஷனுக்கான லிமிட் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா -1, +1 ப்ராக்கெட் என்ன ப்ராக்கெட் போடணும்? இந்த கர்வான ப்ராக்கெட் போடணும். ஸோ கர்வ் ப்ராக்கெட்டுக்கு என்ன மீனிங் சொன்னேன்? இந்த -1 அண்ட் +1 இன்க்ளூடிங் -1 அண்ட் +1. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்கள், tan தீட்டா காட் தீட்டா பாருங்கள். tan தீட்டா காட் தீட்டாக்கு ஒரே லிமிட் தான், என்னென்னா -∞ +∞ வரைக்கும். ஸோ அப்போ இது வந்து tan தீட்டா காட் தீட்டால -∞ +∞ இதில் வந்து ஹியூஜ் வேல்யூஸ் இருக்குது. நிறைய வேல்யூ இதுக்கு இடையில -∞ +∞ அப்போ இதுக்குள்ளே எந்த வேல்யூனாலும் வரலாம். ஓகேங்களா? ஸோ இன்க்ளூடிங் -∞, இன்க்ளூடிங் +∞. எதுக்கு? டேனுக்கும் காட்டுக்கும். ஓகேவா? சரி, அடுத்து பாருங்கள், கொசிக்கன் அண்ட் சீக்கன். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கொசிக்கன் அண்ட் சீக்கன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இது என்னென்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ கொசிக்கன் தீட்டாவாக இருந்தாலும் சரி, சீக்கன் தீட்டாவாக இருந்தாலும் சரி, அதோட வேல்யூவோட லிமிட் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். -∞ ஸ்டார்ட் ஆகி இங்கே -1 போட்டு நான் பாக்ஸ் போட்டிருக்கேன். இந்த பாக்ஸுக்கு என்ன மீனிங் அப்படின்னா இந்த -1 வராதுன்னு அர்த்தம். -1க்கு முன்னாடி வரைக்கும் வரும். இப்போ ஆக்சுவலாக இது எப்படி அப்படின்னா -1க்கு முன்னாடி தானே, இப்போ நீங்கள் -2 போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. இப்போ இந்த இடத்துல பாருங்களேன், நான் -∞ ஸ்டார்ட் பண்ணி -2 இப்படி ப்ராக்கெட் போட்டால் கரெக்டாக தானே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. உங்களுக்கு -2 உங்களுக்கு -1 தான் வராதே தவிர -1.1 வரலாம். -1.1ங்கிறது என்னது? -1க்கும் இந்த பக்கம் இருக்குது. ஸோ -1க்கும் இந்த பக்கம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த மாதிரி எழுதுனா உங்களுக்கு அது தப்பு. கிளியரா? எப்படி நான் சொல்கிறேன்னு புரியுதுல்ல? நீங்கள் வந்து கொசிக்கன் தீட்டா சீக்கன் தீட்டா இது நீங்கள் வந்து எப்படின்னா உங்களுக்கு கொசிக்கன் தீட்டா வேல்யூ எழுதினீங்கன்னா உங்களுக்கு -∞ ஸ்டார்ட் ஆகும். -∞ ஸ்டார்ட் ஆகும் அண்ட் -1க்கு முன்னாடி வரைக்கும் வரும். இதை நான் சிம்பிளாக உங்களுக்கு இப்படி எழுதி காட்டுறேன் பாருங்களேன். இப்போது கொசிக்கன் தீட்டாவாக இருந்தாலும் சரி, சீக்கன் தீட்டாவாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா -∞ ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து <= -∞ விட பெரிய நம்பராக இருக்கலாம். இப்போ =னா அந்த -∞ இன்க்ளூடட். ஆனால் -1க்கு கீழே, ஆனால் -1க்கு இந்த இடத்துல நான் பாருங்கள் மட்டும் தான் போட்டிருக்கேன், ஈக்குவல் டு போடலை. அப்படின்னா என்ன அர்த்தம்? -1 எடுக்கக்கூடாது, ஆனால் -1க்கு கீழே வரைக்கும் இதுக்கு வந்துக்கிட்டோன்னு அர்த்தம். அதே மாதிரி அடுத்து நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது +1 விட பெருசாக இருக்கும். இங்கே <= போடக்கூடாது. +1 விட பெரிய நம்பராக இருக்கும். எது?
இந்த கொசிகன் தீட்டா அண்ட் சீக்கன் தீட்டா அதே மாதிரி எங்கே வரைக்கும் போகும்னா ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். இந்த இடத்துல என்ன பண்ணிப்போம், லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு போட்டு போனால் ப்ளஸ் இன்ஃபினிட்டி இன்க்ளூட் ஆகிங்க பாருங்க. இப்போ மைனஸ் இன்ஃபினிட்டியில் ஸ்டார்ட் ஆகி -1க்கு முன்னாடி வரைக்கும் வரலாம். அடுத்தது +1க்கு அப்புறம், ஓகேங்களா, +1க்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகி ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் வரலாம். ஸோ பாக்ஸ் ப்ராடக்ட் போட்டால் இங்கே இருக்கிற வேல்யூ எடுக்கக்கூடாது, இதுக்கு அடுத்ததுல இருந்து தான் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இங்கே நான் பாக்ஸ் ப்ராடக்ட் போட்டு முடிச்சிருக்கேன்னா இந்த -1 எடுத்துக்கக்கூடாது, இந்த -1க்கு முன்னாடி இருக்கிற வேல்யூவோட முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த கர்வ் பிராக்கெட் போட்டோன்னா அந்த வேல்யூவை எடுத்துக்கலாம்னு அர்த்தம். ஸோ மைனஸ் இன்ஃபினிட்டியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். இது ப்ளஸ் இன்ஃபினிட்டி வரைக்கும் முடியுதுன்னு அர்த்தம். கிளியரா? ஸோ இதுதான் நமக்கு 6 ஃபங்க்ஷன்ஸ்க்குமான லிமிட். இது நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதுதான் நமக்கு மேக்ஸிமம் வேல்யூ அண்ட் மினிமம் வேல்யூ கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆக போகுது. சரி, ஓகே. இப்போ நம்ம அடுத்ததுக்கு போகலாம். இப்போ அடுத்த விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு சைன் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, காஸ் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அதோட லிமிட் எப்படி இருக்குன்னு சொன்னேன், -1 +1ன்னு சொன்னேன். இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, சைனாக இருந்தாலும் காசாக இருந்தாலும் உங்களுக்கான மினிமம் வேல்யூவை நீங்கள் -1ன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வேல்யூவை எவ்வளோவா தான் இருக்கும், +1 தான் இருக்கும். நீங்கள் தீட்டாக்கு எந்த வேல்யூ போட்டாலும் சைன் அண்ட் காஸ்க்கான மினிமம் வேல்யூ -1 தான் வரும், மேக்ஸிமம் வேல்யூ +1 தான் வரும். அதே டேன் காட்டாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், டேன் காட்டாக இருந்ததுன்னா நமக்கு மினிமம் வேல்யூ வந்து -∞, மேக்ஸிமம் வேல்யூ வந்து +∞. tan and cot ஃபங்க்ஷன். இது கொசிகன் சீக்கண்டுக்கு அப்படியே எழுதிட முடியாது. ஏன்னா கொசிகன் அண்ட் சீக்கனுக்கு வந்து நடுவில் ஒரு இடம் கேப் ஆகுது, ஓகேங்களா. ஸோ நமக்கு வந்து இந்த இடத்துல வரும்போது -∞ மினிமமாக இருக்கும், இந்த இடத்துல வரும்போது +∞ மினிமமாக இருக்கும். அதனால இதை வந்து அப்படியே நம்ம பிளைண்டாக சொல்லிட முடியாது, இது ஆங்கிள் வச்சு மாறிட்டே இருக்கும் இந்த கொசிகன் சீக்கன். அதனால இதுக்கு மினிமம் வேல்யூ மேக்ஸிமம் வேல்யூ எக்ஸாக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது, ஏன்னா இது வந்து 2 லிமிட்குள்ளே இருக்கிறதுனால. மற்றபடி சைன் காசுக்கு மினிமம் -1, மேக்ஸிமம் +1, டேன் காட்டுக்கு மினிமம் -∞, மேக்ஸிமம் +∞. கிளியரா புரிஞ்சுதா? ஓகே, இப்போ அடுத்த டேபிள் பாருங்க. சரி, ஓகே. இந்த டேபிளில் இன்னும் கூட நான் கிளியரா சொல்லியிருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா டேன் காட்டு வந்து -∞, +∞ இருக்கிறதுனாலையும், சீக்கன் கொசிக்கன் வந்து 2 வேற வேற லிமிட்ல இருக்கிறதுனாலையும் அது ரெண்டையும் நம்ம பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண தேவையில்லை. நம்மளோட கான்சென்ட்ரேஷன் எல்லாம் என்ன அப்படின்னா இந்த சைன் காஸ் அதில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. டேன் காட்டுக்கெல்லாம் நம்ம பின்னாடி பார்க்கக்கூடிய ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கு, அந்த டைப்ல இருந்து என்ன மாதிரி கேட்டால் எப்படி போடலாம்னு சொல்லிட்டு அது பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த சாப்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து இந்த சைன் அண்ட் காஸ் ஃபங்க்ஷன் வந்து என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் ரோல என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்க. உங்களுக்கு சைன் தீட்டா இந்த இருக்கு இல்லையா, இந்த சைன் தீட்டா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு, சைன் தீட்டா இருக்கு. சைன் தீட்டாவோட மினிமம் வேல்யூ என்னன்னு படித்தோம், -1, மேக்ஸிமம் வேல்யூ என்ன படித்தோம், +1 படித்தோம். -1 +1 அதை தான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகே, இது சைன் தீட்டான்னு தான் இருக்கணுமா, உங்களுக்கு sin 2 தீட்டா, sin 3 தீட்டா, sin 4 தீட்டா, sin 5 தீட்டா, sin 100 தீட்டா, sin 1000 தீட்டா, sin 1 lakh தீட்டா. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன எழுதியிருக்கேன், sin n தீட்டா. ஓகேங்களா, உங்களுக்கு இங்கே பக்கம் சைன் இருந்து இந்த பக்கம் எத்தனை தீட்டா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அதுக்கான மினிமம் வேல்யூ -1 தான், மேக்ஸிமம் வேல்யூ +1. கிளியரா? சைன் தீட்டா போட்டு உங்களுக்கு தீட்டா 2 தீட்டா 5 தீட்டா எத்தனை தீட்டா இருந்தாலும் உங்களுக்கான மினிமம் வேல்யூ ஃபிக்ஸட் தான், -1, மேக்ஸிமம் வேல்யூ +1. ஓகேவா? ஸோ இது எப்படி எழுதிக்கலாம்னா இங்கே பாருங்க, சைன் n தீட்டா வந்து -1ல் ஸ்டார்ட் ஆகி +1ஓட முடிஞ்சிடும். ஸோ -1 லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு சைன் n தீட்டா லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு 1. இதெல்லாம் நான் எதுக்கு இந்த பக்கம் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் வச்சு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஓகேங்களா. ஸோ ஆர்ஆர்பியாக இருந்தாலும் சரி, எஸ்எஸ்சியாக இருந்தாலும் சரி, ஸ்டேட்மெண்ட் வச்சு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இப்போ விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட் இஸ் ட்ரூ அல்லது விச் ஆஃப் த ஃபாலோயிங் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆர் ஃபால்ஸ், அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. இப்போ சைன் n தீட்டா வந்து எந்த லிமிட்ல இருக்கு, காஸ் n தீட்டா எந்த லிமிட்ல இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது நமக்கு இது யூஸ் ஆகும். இது மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதில் என்னன்னா சைன் n தீட்டா வந்து -1ல் ஸ்டார்ட் ஆகி +1 வரைக்கும் இருக்கும், அதை தான் நம்ம மேத்தமெட்டிக்கல் எக்ஸ்பிரஷன்ல எழுதியிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை. ஸோ சேம் பாருங்க, சைன் என்னவோ அதே தான் காசும். இப்போ பாருங்க, காஸ் தீட்டாக்கு மினிமம் வேல்யூ மேக்ஸிமம் வேல்யூ என்ன தான் படித்தோம், சேம் அதே -1 +1 தான் படித்தோம். அப்போ காஸ் 2 தீட்டா 3 தீட்டா 4 தீட்டா அப் டு காஸ் n தீட்டா வரைக்கும் உங்களுக்கான மினிமம் வேல்யூ -1 தான் இருக்க போகுது, மேக்ஸிமம் வேல்யூ +1 தான் இருக்க போகுது. ஓகே, இப்போ அடுத்து பாருங்க அதோட ஸ்கொயர் ஃபங்க்ஷன். சரியா? இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது சைன் ஸ்கொயர் தீட்டா, ஓகேவா, சைன் ஸ்கொயர் தீட்டா இதுதான் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு சைன் வந்து
மினிமம் வேல்யூ -1 மேக்ஸிமம் வேல்யூ +1. இப்போ நீங்கள் சைன் வந்து என்ன பண்ணிட்டீங்க, ஸ்கொயர் பண்ணிட்டீங்க. அப்போ ஸ்கொயர் பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, இப்போ சைன் தீட்டாவோட சைன் ஸ்கொயர் தீட்டாவோட மினிமம் வேல்யூ கேட்குறாங்க. அதை நம்ம எப்படி எழுதிக்கலாம், சைன் தீட்டா ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? சைன் ஸ்கொயர் தீட்டா விட சைன் தீட்டாவோட மினிமம் வேல்யூ இப்போ வந்து இதோட மினிமம் வேல்யூ கால்குலேட் பண்ணுறோம், அப்படிதானே? சைன் ஸ்கொயர் தீட்டாவோட மினிமம் வேல்யூ. நான் என்ன பண்ணுறேன், சைன் தீட்டா ஹோல் ஸ்கொயர் எழுதுங்க. சைன் தீட்டாவோட மினிமம் வேல்யூனா -1. ஸோ நீங்கள் -1 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், +1 வந்துடும். ஓகேவா? அப்போது சைன் ஸ்கொயர் தீட்டாவோட மினிமம் வேல்யூ வந்து நான் +1ன்னு போட்டால் அது தப்பு. ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஸ்கொயர் பண்ணும்போது நெகட்டிவ் வேல்யூவே வராது. ஓகேங்களா? அதாவது நமக்கு ஒரு விஷயம் இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ்பிரஷன் இருக்குது, அதுக்கு உங்களுக்கு வந்து மைனஸில் இருக்குது அப்படின்னா அது ஸ்கொயர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவாக மாறிடும். அப்போ உங்களுக்கு சைன் ஸ்கொயர் தீட்டா, இப்போ நார்மலாக சைன் தீட்டான்னு வச்சுக்கோங்களேன். சைன் தீட்டாங்கிறது எப்படி இருக்குது, -1ல் ஸ்டார்ட் ஆகி +1 வரைக்கும் இருக்குது. இதுக்கு இடையில என்ன இருக்குது, 0ன்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த இடத்துல நான் சைன் தீட்டாங்கிறப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே வரைக்கும் வருது. ஓகேவா? சைன் தீட்டா. அப்போ நான் இதை ஸ்கொயர் பண்ணும்போது எனக்கு இங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் டேர்ம் வந்து என்ன ஆகிடும், கேன்சல் ஆகிடும். ஏன்னா நான் ஸ்கொயர் பண்ணும்போது எனக்கு நெகட்டிவ் வேல்யூ வரவே வராது. உங்களுக்கு சைன் தீட்டாக்கு நெகட்டிவ் வேல்யூ வந்தாலும் அது ஸ்கொயர் பண்ணும்போது பாசிட்டிவ் வேல்யூவாக மாறிடும். அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நெகட்டிவ் வேல்யூ வரவே வராது. அப்போ உங்களுக்கான சைன் ஸ்கொயர் தீட்டா எங்கேருந்து எங்கே தான் ரெஃப்ளெக்ட் ஆகும்னா இந்த இடத்துல மட்டும்தான் வரும். ஓகேவா? சைன் ஸ்கொயர் தீட்டா இந்த பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்கும். அப்போ இந்த பாசிட்டிவ் போர்ஷனை மட்டும் நான் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு சைன் ஸ்கொயர் தீட்டாக்கான மினிமம் வேல்யூ 0வாகவும் மேக்ஸிமம் வேல்யூ 1ஆகவும் இருக்கும். அதை தான் நான் இங்கே எழுதியிருக்கேன். ஓகேவா? ஸோ சைன் ஸ்கொயர் தீட்டான்னு வரும்போது உங்களோட மினிமம் வேல்யூ 0ன்னு வந்துடணும், மேக்ஸிமம் வேல்யூ அதே +1 தான் நீங்கள் ஸ்கொயர் பண்ணும்போது. ஸோ ஸ்கொயர் இருக்கும்போது அதே தான் நான் சொன்னேன், இந்த பக்கம் தீட்டா 2 தீட்டா 3 தீட்டா 4 தீட்டா எத்தனை தீட்டா இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. உங்களுக்கு மேலே ஸ்கொயர் இருக்குது, கீழே சைன் இருக்குன்னா மினிமம் வேல்யூ 0, மேக்ஸிமம் வேல்யூ 1. அதே சேம் ப்ரொசீஜர் தான் காஸ்க்கும். ஓகேவா? ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டாக்கான மினிமம் வேல்யூ 0, மேக்ஸிமம் வேல்யூ 1. இது அப் டு காஸ் ஸ்கொயர் n தீட்டா வரைக்கும் பாசிபிள். கிளியரா புரிஞ்சுதா? ரெண்டே விஷயம் தான், சைன் தீட்டாலேருந்து சைன் என் தீட்டா, காஸ் தீட்டாலேருந்து காஸ் என் தீட்டா, மினிமம் வேல்யூ -1, மேக்ஸிமம் வேல்யூ +1. சைன் ஸ்கொயர் தீட்டாலேருந்து சைன் ஸ்கொயர் என் தீட்டா, காஸ் ஸ்கொயர் தீட்டாலேருந்து காஸ் ஸ்கொயர் என் தீட்டா, மினிமம் வேல்யூ 0, மேக்ஸிமம் வேல்யூ +1. கிளியரா? இப்போ மூணாவதா ஒன்று இருக்குது, இது லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா இந்த மாதிரி கொடுத்தா சைன் காஸ். ஓகேங்களா? சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டாவாக இருந்ததுன்னா உங்களுக்கான மினிமம் வேல்யூ -1/2, மேக்ஸிமம் வேல்யூ +1/2. ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். சைன் காஸ், சைன் இன்ட்டு காஸ் ரெண்டு மல்டிப்ளை ஆகி இருந்ததுன்னா நமக்கு இந்த டேர்முக்கான மினிமம் வேல்யூ -1/2 ஆகவும் மேக்ஸிமம் வேல்யூ +1/2 ஆகவும் இருக்கும். சரியா? சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். சரி, ஓகே, சைன் ஸ்கொயர் இருக்கு, காஸ் ஸ்கொயர் இருக்கு. சைன் ஸ்கொயர் காஸ் ஸ்கொயர்னு வந்ததுன்னா மினிமம் வேல்யூ 0, மேக்ஸிமம் வேல்யூ 1ன்னு படித்தோம். அப்போ சைன் கியூப் வந்தால் என்ன பண்ணுறது? ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஒரு விஷயம் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ சைன் பவர் என் தீட்டா, காஸ் பவர் என் தீட்டா இந்த மாதிரி பேட்டர்னில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதை ரெண்டாக பிரிப்போம். ஒன்று என் வந்து ஆட் நம்பராக இருக்கலாம், அதாவது பவரில் இருக்கக்கூடிய அந்த வேல்யூ வந்து ஆட் நம்பராக இருக்கலாம். சரியா? அல்லது அந்த என் வந்து ஈவன் நம்பராக இருக்கலாம். ஓகேவா? ஓகேவா? சைன் பவர் என் தீட்டா, காஸ் பவர் என் தீட்டா. இப்போ நான் பாருங்க, பவர் வந்து எனக்கு ஆடா இருந்ததுன்னா, இப்போ இது வந்து சைன் கியூபாவோ சைன் 5ஆவோ இருந்ததுன்னா எனக்கு மினிமம் வேல்யூ -1, மேக்ஸிமம் வேல்யூ +1. இதே இது ஈவனாக இருக்கும் பட்சத்தில், ஈவனாக 2, 4 அந்த மாதிரி இருக்கும்போது தான் நமக்கு என்ன ஆகுது, மினிமம் வேல்யூ 0 வருது, மேக்ஸிமம் வேல்யூ +1 வருது. இது முக்கியமான பாயிண்ட். ஓகேங்களா? இங்கே வந்து நான் சொன்னேன், சைனுன்னு இருந்ததுன்னா -1 +1, சைன் ஸ்கொயர்னு இருந்ததுன்னா 0, 1. அடுத்து கியூபாக இருந்தால் என்ன, பவர் 4ஆக இருந்தால் என்ன, பவர் 5ஆக இருந்தானுங்கிறது இதை வச்சு பார்த்துக்கணும். உங்களுக்கு மேலே பவரில் ஆட் நம்பர், சைனுக்கோ காசுக்கோ ஆட் நம்பர் வரும்போது உங்களுக்கு மினிமம் -1, மேக்ஸிமம் +1ஆக இருக்கும். பவரில் ஈவன் நம்பர் வரும்போது மினிமம் 0வாக இருக்கும், மேக்ஸிமம் +1ஆக இருக்கும். கிளியராக புரிஞ்சுதா? ஸோ இது ரெண்டாவது டேபிள் கிளியர் பண்ணியாச்சு. அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் புரிகிறதுக்கு குழப்புற மாதிரி இருக்கலாம், ஆனால் ஒரு சின்ன பாயிண்ட் தான். 2-3 முறை பார்த்து இது என்னங்கிறத அனலைஸ் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் குழப்பமே வராது, ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும். ஓகே, அடுத்தது. ஓகே, நெக்ஸ்ட். இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
என்னன்னா நம்ம மினிமம் வேல்யூ மேக்ஸிமம் வேல்யூ எப்படி செட் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி கொஸ்டினில் கொடுத்துருவாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். ஒய் ஈக்குவல் டு ஏ பிளஸ் பி, இதுதான் கொஸ்டினில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கேட்ட கேள்வி என்னன்னா ஒய்க்கு மினிமம் வேல்யூ கேட்பாங்க. ஸோ ஒய்க்கு மினிமம் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா இந்த ஏயையும் பியையும் ஆட் பண்ணி தான் நம்ம இந்த ஒய்யை கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ ஒய் வந்து எப்போ மினிமமாக இருக்கும்னா உங்களுக்கு வந்து ஒய் ஈக்குவல் டு ஏ பிளஸ் பின்னு கொடுக்கும்போது ஒய்க்கு மினிமம் கேட்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ஏவை மினிமமாக செட் பண்ணணும், பியையும் மினிமமாக செட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஒய் மினிமமாக கிடைக்கும். புரியுதுல? ஏன்னா ஒய்ங்கிறது என்ன பண்ணுது, ஏயையும் பியையும் ஆட் பண்ணி தான் எனக்கு ஒய் கிடைக்குது. அப்போ ஒய்யை நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணணும்னா என்ன பண்ணிக்கணும், ஏயை எவ்வளோ கம்மியான வேல்யூ எழுத முடியுமோ அதே மாதிரி பிக்கும் எவ்வளோ கம்மியாக எழுத முடியுமோ அதை எழுதி ஏ மினிமம் வேல்யூவையும் பி மினிமம் வேல்யூவையும் ஆட் பண்ணாதான் உங்களுக்கு ஒய்க்கான ரிசல்ட் வந்து மினிமமாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம்க்கு அதே மாதிரி தான். அப்போ ஒய்க்கான மேக்ஸிமம் வேல்யூ வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஸோ ஏபியை ஆட் பண்ணாதான் எனக்கு ஒய் கிடைக்குன்னா அப்போ ஏ எவ்வளோத்துக்கு மேக்ஸிமம் பண்ண முடியுமோ பண்ணணும், பிக்கான மேக்ஸிமம் வேல்யூ எவ்வளோத்துக்கு பண்ண முடியுமோ பண்ணி அதை ரெண்டே ஆட் பண்ணாதான் எனக்கு ஒய்யோட ரிசல்ட் மேக்ஸிமமாக இருக்கும். இது பேசிக் தான், இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த மைனஸ்னு வரும்போது தான் நமக்கு தெளிவாக கவனிக்கணும். பாருங்க, இப்போ எனக்கு வந்து ஒருவேளை கொஸ்டினில் எப்படி கொடுத்துருக்காங்க, ஒய் ஈக்குவல் டு ஏ மைனஸ் பின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒய் ஈக்குவல் டு ஏ மைனஸ் பின்னு இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணணும், இப்போ இந்த இடத்துல எனக்கு ஒய்க்கான மினிமம் வேல்யூ செட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ ஒய்க்கான மினிமம் வேல்யூ செட் பண்ணும்போது இந்த ஃபர்ஸ்ட் ஏ இருக்குல்ல, ஏயை நான் என்னால் முடிஞ்ச அளவு மினிமமாக செட் பண்ணிடுவேன். ஏன்னா ஏ வந்து பாசிட்டிவாக தான் இருக்கு, அதனால ஏயை வந்து நான் என்ன பண்ணிடுவேன், என்னால் முடிஞ்ச அளவு மினிமமாக செட் பண்ணிடுவேன். இந்த பி வந்து நெகட்டிவாக இருக்கு, ஸோ மைனஸ் பின்னு இருக்கிறதுனால நீங்கள் பியை வந்து மினிமம், அதாவது நெகட்டிவ்ல வந்து நம்பரை குறைக்க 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 அது என்ன ஆகும், பெரிய நம்பராக மாறிட்டே வரும். பாருங்களேன், இப்போ -3 -2 -1, ஸோ நெகட்டிவ் நம்பர் தான் எல்லாமே. இங்கே நம்பர் வந்து குறையுது, பட் ஆனால் நீங்கள் -3 வேல்யூவை விட -2 வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும், அதை விட -1 வேல்யூ ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நெகட்டிவாக இருக்கிறதுனால நான் மினிமம் வேல்யூ தான் கால்குலேட் பண்ணுறேன். அப்போ நீங்கள் பிக்கு மினிமம் கால்குலேட் பண்ணீங்கன்னா இது நெகட்டிவாக இருக்கிறதுனால அது மேக்ஸிமம் ஆகிட்டு போகும். அதனால என்ன பண்ணிக்கணும், பிக்கு நீங்கள் மேக்ஸிமம் வேல்யூ கால்குலேட் பண்ணணும். அப்போ தான் நீங்கள் மைனஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒய் மினிமமாக கிடைக்கும். கிளியராக புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் ஒய்ன்னு இருக்கு. இப்போ நான் ஒய் என்ன பண்ண போகிறேன், மினிமமாக செட் பண்ண போகிறேன். அப்போ மினிமமாக செட் பண்ண போகிறேன்னா இப்போ என்ன சொல்லிட்டாங்க, இந்த எக்ஸோட மதிப்பு வந்து ஓகேவா, எக்ஸோட மதிப்பு வந்து 1லேருந்து 5 வரைக்கும் எந்த நம்பர்னாலும் எடுத்துக்கலாம். ஒய்யோட மதிப்பு வந்து 4லேருந்து 8 வரைக்கும் எந்த நம்பர்னாலும் எடுத்துக்கலாம். அப்போ எக்ஸை வந்து நீங்கள் 1 to 5 இந்த 5 நம்பரில் தான் எடுக்கணும். ஒய்யோட வேல்யூவை 4 to 8 இந்த 5 நம்பருக்குள்ளே தான் எடுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ நான் ஒய்யான மினிமம் வேல்யூ என்னன்னு பார்க்கும்போது நான் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு இருக்கிறதுலே மினிமம் வேல்யூ என்ன, எக்ஸை நீங்கள் 1லேருந்து 5 வரைக்கும் எடுக்கலாம், ஆனால் என்ன எடுத்துக்கணும், 1 தான் எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஏ மினிமம் ஃபஸ்ட்டு வேல்யூவை நீங்கள் மினிமமாக செட் பண்ணணும், மைனஸ் இந்த ரெண்டாவது வேல்யூவை நீங்கள் மினிமமாக செட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னு பாருங்களேன். ஒருவேளை நான் இந்த ஒய்யை வந்து மினிமமாக செட் பண்ணிட்டேன்னா மினிமம் என்ன, ஒய்க்கான மினிமம் வேல்யூ என்ன 4, அப்போ 1 - 4 எனக்கு என்ன கிடைக்கும், -3 கிடைக்குது. ஓகேவா? இப்போ அதுவே இந்த எக்ஸுக்கு மினிமமாக செட் பண்ணிட்டு ஒய்க்கு நீங்கள் மேக்ஸிமம் செட் பண்ணுங்கள். ஒய்யோட மேக்ஸிமம் வேல்யூ என்ன 8, அப்போ 1 - 8 எவ்வளோ உங்களுக்கு கிடைக்கும், -7 பெருசு. அப்போ -3 மினிமமா -7 மினிமம், ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எனக்கு -7 தான் மினிமம் வேல்யூ, -3 கிடையாது. அப்போது இங்கே நம்ம எடுத்தது தப்பு. கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒய்க்கான மினிமம் வேல்யூ எடுக்கும்போது உங்களுக்கு மைனஸ் இருக்கும்போது ஏக்கு மினிமம் செட் பண்ணணும், பிக்கு மேக்ஸிமம் செட் பண்ணணும். ஸோ அதே மாதிரி மேக்ஸிமம் வேல்யூ கால்குலேட் பண்ணும்போது அப்படியே ரிவர்ஸில் வரும். ஏக்கு நீங்கள் மேக்ஸிமம் செட் பண்ணுவீங்க, மைனஸ் பிக்கு என்ன பண்ணுவீங்க, மினிமம் செட் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் வந்து இங்கே மேக்ஸிமம் வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறீங்க. அப்போ நீங்கள் மைனஸ் பண்ணுற வேல்யூ எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அதை பொறுத்து இது அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதை மேக்ஸிமம் செட் பண்ணிட்டீங்கன்னா பெரிய வேல்யூ மைனஸ் பண்ணுவீங்க, அப்போ ஒய் வந்து குறையும். ஒய் மேக்ஸிமமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் வந்து மைனஸ் அந்த பி இருக்கு இல்லையா, பியை வந்து மினிமமாக செட் பண்ணிக்கணும். கிளியரா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். இதையும் நம்ம வரக்கூடிய ஒவ்வொரு கொஸ்டின்லையும் யூஸ் பண்ணுவோம். இதுதான் முக்கியம். நீங்கள் எது வந்து இந்த மாதிரி 2 3 ஏ பிளஸ் பி ஏ மைனஸ் பின்னு கொடுக்கும்போது எதை மேக்ஸிமமாக வைக்கணும் எதை மினிமமாக வைக்கணுங்கிறது அவங்க கேட்டிருக்கிற கொஸ்டினை பொறுத்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். கான்செப்ட் இவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட். ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு இன்னும் நம்ம கொஸ்டின்குள்ளே போல, ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறேன். இந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த இன்ட்ரோடக்ஷனை முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து ஒவ்வொரு டைப்ஸாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டிருக்கிற கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஃபைண்ட் த மினிமம் அண்ட் மேக்ஸிமம் வேல்யூ ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்காங்க. என்ன, ஒய் ஈக்குவல் டு 2, ஒய் ஈக்குவல் டுன்னு வச்சுப்போம்.
அதாவது இந்த மாதிரி தான். இப்போ பாருங்களேன், எனக்கு y ஈக்குவல் டு a மைனஸ் பி ஃபார்மெட்டில் இருக்குது. இது என்ன ஃபார்மெட்டில் இருக்குது? y ஈக்குவல் டு a மைனஸ் பி. நம்ம போன ஸ்லைடில் பார்த்தோம்னா அதே தான் இது. இப்போ எனக்கு வந்து ஒய்க்கு வந்து என்ன பண்ணணும்? மினிமம் வேல்யூ கேட்குறாங்க, மேக்ஸிமம் வேல்யூ கேட்குறாங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்? ஒய்க்கான மினிமம் வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறேன். ஒய்யோட மினிமம் வேல்யூ கால்குலேட் பண்ணால் என்ன பண்ண சொன்னேன்? அப்படி நேரங்க வாங்க. மினிமம் வேல்யூன்னு என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இது இந்த பாசிட்டிவை முதல் இருக்கிற வேல்யூ நான் என்ன பண்ணணும்? மினிமமாக செட் பண்ணணும். மைனஸ்க்கு அப்புறம் இருக்கிற வேல்யூவை மேக்ஸிமமாக செட் பண்ணணும். ஓகே, இங்கே என்ன இருக்குது? 3. 3ங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட். இதை நான் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. 3ங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட், இதை கூட்டவோ குறைக்கவோ முடியாது. இது என்னவோ அப்படியே தான் எழுத முடியும். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் ஒன்றுக்கு நான் மினிமம் வேல்யூ தான் எழுதணும். அப்போ 3யோட மினிமம் வேல்யூவும் 3 தான், மேக்ஸிமம் வேல்யூவும் 3 தான். ஓகேங்களா? ஸோ 3ங்கிறது கான்ஸ்டன்ட்ங்கிறதுனால அதை நான் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறதுனால அதை அப்படியே எழுதிட்டேன். ஓகே, மைனஸ். ஓகேவா? இந்த இடத்துல எனக்கு என்ன இருக்குது? 2 sin பவர் 3 தீட்டா இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணணும்? இந்த 2 sin பவர் 3 தீட்டுனா இந்த இடத்த நான் என்ன பண்ணணும்? மேக்ஸிமமாக செட் பண்ணணும். ஓகேவா? இதோட வேல்யூ மேக்ஸிமம் வரணும். இந்த மேக்ஸிமம் வேல்யூவில் இந்த 2வை என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த 2 அப்படியே விட்டுருங்க. நம்மளோட ஃபோக்கஸ் ஃபுல்லாக எதில் இருக்கும்னா இந்த sin பவர் 3 தீட்டா. ஏன்னா இதுக்கு தான் நமக்கு மினிமம் வேல்யூ மேக்ஸிமம் வேல்யூ தெரியும். ஸோ sin பவர் 3 தீட்டான்னு இருக்குது. அப்போ sin பவர் 3 தீட்டானா பவரில் என்ன இருக்குது? ஆட் நம்பர் இருக்குது. பவரில் ஆட் நம்பர் இருக்கும்போது என்ன சொன்னேன்? வேற எங்கே வாங்க? sin பவர் n தீட்டா. பவரில் ஆட் நம்பர் தான் உங்களுக்கு மினிமம் வேல்யூ -1 வரும், மேக்ஸிமம் வேல்யூ +1 வரும். ஓகேவா? இப்போ sin பவர் 3 தீட்டாவோட மேக்ஸிமம் வேல்யூ என்ன? sin பவர் 3 தீட்டாவோட மேக்ஸிமம் வேல்யூ உங்களுக்கு +1. sin பவர் 3 தீட்டாக்கான மேக்ஸிமம் வேல்யூ உங்களுக்கு என்ன கிடைக்கும்? +1 கிடைக்கும். அப்போ முன்னாடி ஒரு 2 இருக்கா? அப்போ 2 × +1 +2. இப்போ 3 - 2 உங்களுக்கான ஆன்சர் என்ன? 1. உங்களுக்கான ஆன்சர் வந்து 1. அப்போ ஒய்க்கான மினிமம் வேல்யூ நமக்கு என்ன கிடைக்குது? 1 கிடைக்குது. கிளியரா? இப்போ அதே மாதிரி பாருங்க, ஒய்க்கான மேக்ஸிமம் வேல்யூ செட் பண்ணலாம். ஒய்க்கான மேக்ஸிமம் வேல்யூ செட் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஏக்கு மேக்ஸிமம் செட் பண்ணணும். ஸோ இது கான்ஸ்டன்ட்ங்கிறதுனால அதை நான் 3 தான் போட முடியும். 3 தான் வரும். மினிமம்னாலும் 3 தான், மேக்ஸிமம்னாலும் 3 தான். இந்த இடத்துல வாங்க, இந்த இடத்துல sin பவர் 3 தீட்டாவோட நீங்கள் மேக்ஸ் கண்டுபிடிக்கும் போது மைனஸ்க்கு அப்புறம் இருக்கிற வேல்யூக்கு மினிமம் பார்க்கணும். அப்போ sin பவர் 3 தீட்டாவோட மினிமம் வேல்யூ என்ன? -1. அப்போ 2 × -1ன்னா எவ்வளோ? -2. அப்போ 3 - -2 என்ன ஆகிடும்? 3 + 2 5ன்னு ஆகிடும். கிளியரா? அப்போ அவங்க கொடுத்த எக்ஸ்பிரஷனுக்கு எனக்கு மினிமம் வேல்யூ 1 வருது, மேக்ஸிமம் வேல்யூ 5 வருது. ஸோ என்னோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 1,5. கிளியரா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியலைன்னா ஒன் மோர் டைம் கூட இந்த வீடியோ பாருங்கள். ஏன்னா இது அண்டர்ஸ்டாண்ட் ஆனால் தான் இது ஃபாலோ பண்ணி வரக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்து நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இதில் வந்து நமக்கு டைப்பாக பிரித்து வச்சுருக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு பேட்டர்ன் மாதிரி தான். இந்த பேட்டர்ன் அப்படியே நம்ம கேட்டாங்கன்னா மினிமம் வேல்யூ, மேக்ஸிமம் வேல்யூ டக்குன்னு ஃபார்முலா போட்டு எழுதி ஆன்சர் எடுத்துடலாம். ஸோ நிறைய ஃபார்முலாஸ் தான் இருக்கும், அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது போல் இப்போ ஏதாவது உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் ஏதாவது இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் இது மாதிரி இந்த சாப்டர் போடுங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கவர் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஏதாவது. இப்போ நான் என்ன மாதிரி யோசிக்கிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு கம்ப்ளீட் டெஸ்ட், ஒரு ஆர்ஆர்பியோ இல்லை எஸ்எஸ்சியோ அதுக்கான கம்ப்ளீட் டெஸ்ட், அந்த மேக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மொத்த மேக்ஸையும் நம்ம வந்து ரியல் டைமில் ஒரு எக்ஸாம் மோடில் நம்ம போட்டு பார்க்கலாம். மொத்தமாக ஷஃபில் ஆகி ஒரு 25 கொஷின் 30 கொஷின் எடுத்து எக்ஸாம் மோடில் நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன மாதிரி அப்ரோச் இருக்குது, எந்த இடத்துல எந்த கொஷினை அட்டன் பண்ணணும், எந்த இடத்துல எந்த கொஷினை ஸ்கிப் பண்ணணும், அந்த மாதிரி போடுறதுக்கு பிளான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதையும் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த கிளாஸ் வந்து இதோட முடிச்சிக்கலாம். நான் நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட கண்டினியூஷன் எடுக்கிறேன். ஓகே, தேங்க்யூ.